வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியாக என் வண்டி ரிப்பேர் எல்லாம் முடிஞ்சுதுங்க. சண்டை போட்டு அவங்ககிட்ட சண்டை போட்டுட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு வண்டியை. இப்போ என்ன ஆகுதுன்னா, செல்ஃபு கில்ஃபு எல்லாமே ஒர்க் ஆகிடுச்சு. சீட்டு கவர்லாம் மாற்றலை. அவங்ககிட்ட கடுப்பாயிடுச்சு. எனக்கு சீட்டு கவர் மாற்ற தேவையில்ல, நானே மாற்றிக்கிறேன், எங்கேயாவது மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒயரு கயிறு எல்லாமே புதுசாக வாங்கி கொடுத்து இப்போ ஓகே ஆகிடுச்சு. இப்போ வண்டி பாருங்கள், வண்டிக்கு செல்ஃபு கில்ஃபு எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. வண்டி பார்க்கலாம் வாங்க. வண்டி வந்து பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. வாட்டர் சர்வீஸ் கொடுக்க சொன்னேன், வாட்டர் சர்வீஸ் அவங்க கொடுக்கல. அது ஒரு கடுப்பு ஏற்றிட்டானுங்க. அவங்க கடையானே நின்று ஒரு வீடியோ பண்ணி போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருந்தேன். ஸோ எனக்கு பயங்கரமான கடுப்பானதுனால வண்டி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். சீட்டு கவர் மாற்றணும், டேங்க் கவர் மாற்றணும், பெட்ரோல் ஒரு 1/2 லிட்டர் வாங்கி வச்சுருக்கேன். எல்லாமே ரெடி. ஓகே பாருங்க, ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது பக்காவாக. நான் போயிட்டு அது இல்லாமல் நான்